அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எஃப் தரப்புலேருந்து அகைன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட் வந்து நடைபெற்றுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் தான் நடக்குது. அதாவது மார்ச் வந்து 1 to 25 வரைக்கும் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சேம் இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 18 28 வரைக்கும் நடந்துருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமருக்கு வந்து அது ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து மறுபடியும் இந்த ஆஃபர் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா எம்எஃப் தரப்புலேருந்து மறுபடியும் சரி 1 மந்த் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மூலிமா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 20 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்கும் வந்து இந்த ரேஞ்சில் இருக்க ஏதோ ஒரு ரேஞ்சு கோல்டு காயின் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எஃப்ல பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பிலேருந்து 75 ஹெச்பி வரைக்கும் கேட்டகரி ஆஃப் வெஹிக்கல்ஸ் இருக்குது இல்லையா. உங்களோட நீட், அதாவது மினி டிராக்டராக இருக்கட்டும் இல்லை பெரிய டிராக்டராக இருக்கட்டும், உங்களோட தேவைக்கு என்ன டிராக்டர் வாங்குனீங்க, அதாவது நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸில் வந்து வாங்கினாலும் சரி, அப்படி இல்லை உங்களோட வண்டியை பிடிச்சி வாங்கினாலும் சரி, இல்லை எக்ஸ்சேஞ்சில் வாங்கினாலும் சரி, இல்லை மானியத்தில் வாங்கினாலும் சரி, எந்த கேட்டகரியில் வாங்கினாலுமே இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அப்ளிகல் ஆகும். அதாவது 1லேருந்து 25, இன்றைக்கி பார்த்திங்கன்னா டேட் 8 ஆகுது. இதுக்கு அதாவது 1லேருந்து 8க்குள்ளே நீங்கள் ஆல்ரெடி டெலிவரி எடுத்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு அப்புறமா 25க்குள்ளே டெலிவரி எடுக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஆஃபர் வந்து அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். இது மூலிமா பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்திங்கன்னா அதோட ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பர்டிகுலர் அந்த 25 நாளில் எடுக்கிற வண்டி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கம்பல்சரி எல்லாத்துக்கும் வண்டி எடுத்த எல்லாருக்குமே வந்து நிச்சய பரிசாக வந்து மேக்ஸிமம் 20 கிராம், மினிமம் வந்து 2 கிராம், இந்த கேட்டகரியில் ஏதோ ஒரு கிராம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி ஒரு எம்எஃப்பில் நீங்கள் ஒரு தீவிரமான ஒரு ஃபேனாக இருந்தாலும் சரி, இல்லை எம்எஃப் வண்டி என்னோட பயங்கரமான ஒரு லவ்வர் அப்படியே இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பு வந்து தாராளமாக பயன்படுத்திங்க. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கல்யாண டைம் இருக்குது, ஏதாவது ஒரு நிறைய செலவு இருக்கும். நீங்கள் இப்போ புது வண்டியை எடுத்திங்கனாலும் ஒரு டியூ கட்ட போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அதேமாரி சேம் கூடவே ஒரு கல்யாணம் வருது அப்படின்னா வச்சிங்களேன், உங்களால் அந்த இதை பேலன்ஸ் பண்ண முடியலனா இந்த கோல்டு வந்து உங்களுக்கு தாராளமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாய்ப்பு வந்து இந்த டைமில் டிராக்டர் எடுக்க போகிறவங்களுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திங்க. மேலும் இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்க அப்படின்னா பாருங்கள், அந்த டிஸ்பிளேல ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. அவங்களே வந்து கால் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட பக்கத்தில் இருக்க எம்எஃப் சார் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எல்லா என்கொயரிஸ் என்ன அப்படிங்கிறத க்ளீனாக சொல்லிடுவாங்க. நன்றி, வணக்கம்.